ஊஞ்சலாடு. ஐயையோ, தலைவர் சாங்கா போலாமா வேண்டாமா? சரி போ. புது வீட்ல இதான் ஃபர்ஸ்ட் டே. இது அது இல்ல. புது இடத்துல தூக்கமே வர மாட்டேங்குது. சரி தூங்குவோம், வேற வழி. அக்கா ரொம்ப நல்லவங்க. விடுங்க விடுங்க, அப்பா விட்டுட்டாங்கடா. முடியலப்பா. நாங்கள பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பா. டெரரா இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்க. ஆரம்பிக்கலாம்.